இந்த ஆருக்கு பக்கத்து ஊரு 1.5 கிலோமீட்டர். மழை அப்படி பெய்யுது. இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயில். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனல் அதிசயம் மற்றும் சுவாரஸ்யம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நல்லபடியாக பார்த்துட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் சோசியல் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் கொடுத்துட்டு வந்தோம். நல்லபடியாக ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இனிமேலும் நிறைய வீடியோக்கள் கொடுக்கப்படும். அந்த வீடியோக்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனிமேல் கொடுக்கப்படும் அனைத்து வீடியோக்களும் வாய்ஸ் கொடுக்கப்படும். அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்த எந்த வீடியோலுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் இருக்காது. அதாங்க வாய்ஸ் இருக்காதுங்க. எப்படின்னாக்க கீழே பாட்டமில் ஒரு வேர்டு இருக்கிற மாதிரி பண்ணிகிட்ருப்போம். இனிமேல் கொடுக்கப்படும் அனைத்து வீடியோக்களும் வாய்ஸ் கொடுக்கப்படும். தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்துடுறேங்க.